வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாகவும் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மேலும் தீவிரமடையும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் வரும் 24ஆம் தேதி காலைக்குள் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மத்திய வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்றும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் சற்று குறையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.